ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 பார்க்க போறோம். ஞான யோகத்துல உள்ள ஒரு சாப்டர் இது. அதாவது 13 to 18 வரைக்கும் ஞான யோகம் அதை பத்தி நம்ம பார்ப்போம். அதுல இன்னைக்கு நம்ம 17th சாப்டர் பார்க்க போறோம். அதுல ஸ்ரத்தத்ரே விபாக யோகா அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. ஃபெய்த் இன் டிவிஷன்ஸ், அதாவது 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த 3 குணங்களுக்குமான நம்பிக்கைகள், அவங்களோட நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்கும், சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்படி தவம் பண்ணுவாங்க, எப்படி சேரிட்டி பண்ணுவாங்க, எப்படி ஆஸ்ட்ரிட்டி இருக்கும், அந்த மாதிரி ரஜோகுணத்துல உள்ளவங்களோட நம்பிக்கைகள், அவங்களோட வழிபாட்டு முறை எப்படி இருக்கும், அவங்களோட சேரிட்டி, அவங்களோட ஆஸ்ட்ரிட்டி, தவம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தமோ குணம் உள்ளவங்க, இந்த மாதிரி நம்ம அவங்களோட வழிபாட்டு முறைகள், அவங்களோட தவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க நம்பிக்கைகள் பொதுவா பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரி நம்பிக்கைகள் இருக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட் எடுத்துப்பாங்க அப்படின்றதெல்லாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதான் விசுவாசத்தின் பிரிவுகள். யாரோட விசுவாசம், முக்குணங்கள் உள்ளவங்களோட விசுவாசம் எப்படி இருக்கும், அவங்களோட ஃபெய்த் நம்பிக்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம் 17th சாப்டர்ல. இந்த விஷயம் ஏன் பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றுக்கு பகவான் என்ன சொன்னாங்க, அதாவது யாரெல்லாம் நம்பிக்கையோட சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றாங்களோ அவங்களாம் தெய்வீக குணம் உள்ளவங்க, யாரெல்லாம் சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணலையோ அவங்களாம் அசுர குணம் உடையவங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். நேற்றுக்கு பார்த்த சாப்டர் என்னது, தெய்வீக அசுர குணங்கள் பத்தி தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 16th சாப்டர்ல. அப்போ அந்த விஷயத்துல நம்மளுக்கு என்ன தெரிய வந்தது, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றவங்க தெய்வீக குணம் உள்ளவங்க, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாதவங்க அசுர குணம் உள்ளவங்க அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அதுக்கான நிறைய டீடைல்ஸ் நம்ம பார்த்தோம், அவங்களோட நேச்சர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்த்தோம். அப்போ அர்ஜுனன் இந்த சாப்டர்ல கேக்குறாங்க, அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாம வழிபாடு பண்றவங்க, தன்னோட ஓன் இமேஜினேஷனுக்கு ஏத்த மாதிரி வழிபாடு பண்றாங்க, அவங்களோட நிலை என்ன இருக்கும், அவங்க எப்படி எந்த குணத்துக்கு அடிப்படையா இருப்பாங்க அப்படின்றது அர்ஜுனன் கேட்பாங்க. அதுக்கான உபதேசமா தான் பகவான் இந்த ஸ்ரத்தத்ரே விபாக யோகா இதை அர்ஜுனருக்கு உபதேசம் பண்றாங்க, நமக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரேயர்ஸ் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதி மிராந்தஸ்ய ஞானஞ்சனசலாகியா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுருர் ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरे वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம 17th சாப்டர் பார்க்க போறோம். அதுல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அர்ஜுனா என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப், அதாவது சாஸ்திரத்தில் இல்லாத வழிபாட்டு முறைகள் இருந்ததுன்னா அதை பத்தி எப்படி இருக்கும் அப்படின்றத கேக்குறாங்க. அது 17.1ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். லார்ட் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 3 modes டிட்டர்மைன் ஒன்ஸ் ஃபெய்த் அண்ட் வர்ஷிப். அவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், 3 குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், அவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது 17.2 to 7 வரைக்கும். அப்புறம் ஃபுட்ஸ் இன் 3 modes, அவங்களோட சாப்பாட்டு பழக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அதாவது சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி சாப்பாடு விரும்பி சாப்பிடுவாங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க தமோ குணத்துல உள்ளவங்களோட சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது 17.8 to 17.10 வரைக்கும். அதுக்கப்புறம் சாக்ரிஃபைசஸ் இன் 3 modes, அவங்க செய்யற சாக்ரிஃபைசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது 17.11 to 13 வரைக்கும். 3 kinds of austerity, அது தவம், அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம 17.14 to 16 வரைக்கும் பார்ப்போம். austerity in 3 modes, அவங்களோட முக்குணங்கள் உள்ளவங்களோட தவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அது 17.17 to 19 வரைக்கும். சேரிட்டி, அவங்களோட தானங்கள் எப்படி இருக்கும், என்ன முறையில இருக்கும் அப்படின்றத 17.20 to 22 வரைக்கும் பார்ப்போம். அப்புறம் ஓம் தத் சத், சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, ஆஸ்டிரிட்டி should be offered to the supreme.
ஓம் தத் சத் சொல்லிதான் வந்து எப்பயுமே வந்து எந்த ஒரு பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே வந்து செய்வாங்க. யாகங்கள் யஜ்ஞங்கள் எது செஞ்சாலும் அது சொல்லுவாங்க. அப்ப அது அதனால என்ன நன்மை, அதோட டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்றோம். அதை பத்தின ஒரு சில விஷயங்கள் நம்ம 17.23 to 28 வரைக்கும் நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.1 விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டார்டிங் பிரேயர் சொல்லிடுறேங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி, அவசியம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத ஸ்ரீமத் பகவத் கீதா அத சப்ததசோத்யாயகா ஸ்ரத்தத்ரய விபாக யோககா. அர்ஜுன உவாச்ச யோ சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாக தேஷாம் நிஷ்டாது கா கிருஷ்ண சத்வம் ஆகோ ரஜஸ்தமக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்கள் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலோ ரஜகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா அப்படின்றத அர்ஜுனன் கொஸ்டின் பண்றாங்க. ஏன்னா நேத்துக்கு நம்ம பார்த்தது என்னது, அதாவது 16 சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம், தெய்வீக குணம் எப்படி இருக்கும், அசுர குணம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் அதுக்கு ஏத்த கனெக்டிவிட்டியா கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனர் கேட்கிறாங்க, சாஸ்திரத்தை பின்பற்றாதவர்கள் யாரு? அசுரகுணம் உள்ளவங்க. அவங்களோட அதுவும் இல்லாம அவங்க எப்படி இருப்பாங்க, தங்களோட கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்கள் நிலை என்ன? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாஸ்திரத்தை பின்பற்றலன்னா, ஆனா கண்டிப்பா எப்படி இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹியூமன் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு ப்ரெஷர் வருது அப்படின்னாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கண்ட்ரோலுக்கு மீறி நடக்குதுனாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பதான் வந்து சூப்பர் பவர் இருக்கு அப்படின்றத அவங்களால உணர முடியும் இல்லைங்களா? நம்ம ஜென்ரலா பார்த்தோம்னாலையும் கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா உடனே அப்பதான் என்ன பண்ணுவாங்க, பகவானை பத்தி அவங்க நினைக்கவே ஆரம்பிப்பாங்க. அதான் நம்ம வந்து 4 விதமான பீப்புள் வந்து டிவோஷனல் சர்வீஸ்க்கு வருவாங்கன்றதுல நம்ம ஒருத்தவங்க பார்த்தோம் இல்லைங்களா, யார் அது ஸ்ட்ரெஸ் உள்ளவங்க வருவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி வந்து அசுரகுணம் உள்ளவங்க எப்படியும் என்ன பண்ணுவாங்க, அதாவது எல்லாருமே ஹியூமன் ஜென்ரலா அசுரகுணம் தெய்வகுணம் எப்படி இருந்தாலும் ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, வழிபாட்டு முறைக்கு அவங்க வருவாங்க. ஆனால் தெய்வீக குணம் உள்ளவங்க எப்படி வழிபாட்டு முறை பண்ணுவாங்கன்னா சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்களா, அதாவது வேதவியாசர் அவங்கெல்லாம் வந்து வேதத்தை தொகுத்து கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்களா அப்படின்றத ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அந்த டிவோஷனல் சர்வீஸ் அவங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா வந்து அசுரகுணம் உள்ளவங்க சாஸ்திரத்தை பின்பற்றாம என்ன பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு தோணுன மாதிரி இல்லைன்னா வேற யாராவது சாஸ்திரத்தை பின்பற்றாதவங்க சொல்றத கேட்டு அவங்க டிவோஷனல் சர்வீஸ் அவங்க செய்வாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். அப்ப அவங்களோட நிலை என்ன அப்படின்றது இங்க அர்ஜுனர் கேட்கிறாங்க. அப்ப அவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்காங்களா, ரஜகுணத்துல இருக்காங்களா, தமோ குணத்துல இருக்காங்களா அப்படின்றத பகவான் அர்ஜுனன் கேட்கிறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.2. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்வீகி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் ஸ்ருணு. தோடும் படிக்கிறீங்களா மாதாஜி? படிச்சிருங்க மாதாஜி. சத்வானு உவா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோயம் புருஷோ யோ யச்ரத்த ச ஏவச்ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பகவான் அர்ஜுனருக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. உடல் பெற்ற ஆத்மா நமக்குள்ள என்ன இருக்கு, கிராஸ் பாடின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அப்போ அவங்களோட சுபாவத்திற்கேற்ப அவங்களோட குணங்கள் எப்படி, நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 வகையா பிரிக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதனாலதான் வேறுபாடுகள் நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு. இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. அதுல பாத்தீங்கன்னா பியூர் டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ குணத்துல இருப்பாங்க. அவங்க பக்தியை தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. பக்தின்றது என்ன, பகவான் கிட்ட சரணம் அடையிறது, வாக்கின் மூலியமா, மனத்தின் மூலியமா, செயலின் மூலியமா அவங்க கிட்ட சரணாகதி அடைஞ்சு 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி இருக்கு இல்லைங்களா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸையும் அவங்க ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தின்னு இருக்கு. அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, சாது சங்க, பஜன கிரியா அப்படின்னு அது ஒரு 9 டைப்ஸ் இருக்கு. அதுல தன்னோட வளர்ச்சி எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மனதையும் சென்சஸையும் பகவான் மேல அவங்க என்ன பண்ணுவாங்க,
என்கேஜ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கதான் பக்தி அப்படின்றது. அதுக்கப்புறம் அவங்களோட நிலை என்னன்னா பிரேமா ஸ்டேஜ். பிரேமானா பகவான் மேல அன்அலாய்ட் லவ், அன்கண்டிஷனல் லவ் அவங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் அவங்க அடையிறது என்னது, பகவான் அவங்க அடையிறாங்க, கிருஷ்ணரை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப சுத்த சத்துவகுணம் உள்ளவங்க அவங்க அவங்களோட நிலை என்னன்னா பக்தி பண்ணுவாங்க, பிரேமா ஸ்டேஜுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் பகவான் அவங்க அடைவாங்க. அதே வந்து ரஜோகுணம்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கர்மா. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆசைகள். நேத்துக்கே நம்ம பார்த்தோம்ல அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கேத்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து கர்மங்கள் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கான இதுவா ரிசல்ட் அவங்களுக்கு ஸ்வர்கலோகம் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க. பகவானை பத்தின ஞானம், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எல்லாத்தையும் விருத்தி பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். பிரம்மன் ரியலைசேஷன், அந்த பிரம்மன் நிலையை அவங்க அடைவாங்க. சரிங்களா? அப்ப பக்தாவோட நிலை பகவான் அடையிறது. அதே வந்து யார் ஒருத்தவங்க ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல விஷயங்கள் செய்யறாங்களோ அவங்க வந்து ஸ்வர்கலோகம் அவங்க அடைவாங்க. அதே வந்து ஞானி தவம் பண்ணி அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஞானத்தை நல்லா வளர்த்துக்கிட்டு தவம் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பிரம்மன் அடைகிறாங்க. அவங்கள வந்து ஞானி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப 3 குணத்தையும் இங்க பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இதுல யாரை நம்ம பார்க்கலன்னா தமோ குணத்தை நம்ம பார்க்கல. சரிங்களா? தமோ குணம் உள்ளவங்க எங்க போவாங்க, ஹெல்லிஷ் பிளானட்டுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் பரதனின் மைந்தனை பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். பாத்தீங்கன்னா நிறைய ட்ரெடிஷன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட சில சமயம் ஃபேமிலி ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுவோம். இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். இன்னும் சரியான முறையில சொன்னா சாஸ்திரப்படி நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒருத்தவங்களோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்கும், அவங்களோட குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்பிக்கைகள் இருக்கும். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா? சிலவங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபேக் குருஸ் கிட்ட கூட போயிடுவாங்க. அதுதான் எப்பயுமே யாராவது ஒருத்தவங்க தன்னை கடவுள்னு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கலாம். கோவர்தன் மலையை தூக்க முடியுமா, விஸ்வரூப தரிசனத்தை காமிக்க முடியுமா, அப்புறம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா அதுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன இருக்காது, ஆன்சர் இருக்காது இல்லைங்களா? அப்போ பகவானால் அதாவது பகவான் யாராவது சொன்னாங்கன்னா அதுல கண்டிப்பா நம்பவே கூடாது. இன்னொரு விஷயம், அந்த மாதிரி யாராவது சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பா வந்து என்னன்னா ஒரு சில மந்திரங்களின் சக்தினாலையும் அவங்களோட தவ வலிமையினாலும் ஒரு சில ஹையர் மிஸ்டிக் பவர்ஸ் வந்து எல்லார்கிட்டயும் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சாஸ்திரம் தெரியாத மக்கள் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க வந்து தன் பக்கம் அவங்க இழுத்துப்பாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆயிடும், அவங்க சரியான பாத்துல அவங்க போகாம டீவியேட் ஆகி அவங்களுக்கு கடைசியில் என்ன ஆயிடுது, என்டாங்கிள்மெண்ட் கிடைக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே சாஸ்திரத்துல இருக்கா பகவான்றதுக்கான டெபினிஷன் நம்ம வந்து செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பராசரம் பண்ணி கொடுத்திருந்தாங்க. அதாவது வந்து 6 ஆப்புலன்சஸ் அவங்களுக்கு என்னது முழுமையா இருக்கும். அந்த 6ஐயும் வந்து வேற யாரும் அதாவது வேற யார்கிட்டயும் ஒரு சிலவங்க கிட்ட ஒண்ணு அதிகமா இருக்கலாம். ஆனா 6 ஆப்புலன்சஸும் யார்கிட்ட இருக்கு, பகவான் கிருஷ்ணர் கிட்ட தான் இருக்கு. அப்ப அந்த டெபினிஷன் அது ஒரு சாஸ்திரத்துல நம்மளுக்கு என்னது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயமும் நம்ம சாஸ்திரத்துல பார்த்து அதுக்கப்புறம் சாஸ்திரம் என்ன, பகவான் எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ட்ட கேட்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இருக்கலே சரியான பாத், அதுதான் டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கான உகந்த வழி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இதை யாரும் ஃபாலோ பண்ணல, அவங்க என்ன பண்ணிடுறாங்க, யாரோ ஏதோ சொல்றதை கேட்டு ஃபாலோ பண்ணி கடைசியில் என்ன ஆயிடுறாங்க, அவங்களுக்கு சரியான பாதையில செல்லாம வழி தவறிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.4. हरे कृष्ण माताजी। अन्ते सात्विका देवान् यक्ष रशांसि राजसागा प्रेतान् भूतगणांश्चान्ये यजन्ते तामसा जनागा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். சரிங்களா? யாரு சத்துவகுணத்தில் உள்ளவங்க, தேவர்கள், அதாவது டெமிகாட்ஸ் அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். கொஞ்சம் உக்ரமான தெய்வங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்களும் அவங்க வழிபடுவாங்க. அதே வந்து தமோ குணத்துல உள்ளவங்க பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகின்றனர். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பூதகணங்கள் அத பூதங்கள் பேய்கள் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.5 and 6.
Yes, Mataji. Asastra vikitam ghoram tapyante ye tabojanaga tamba ankara samyukta kamaraga balanvitaga kashyanda sarirastam budakramam asedasaka mam chaivanda sarirastam tan vidyasura nischayan. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. அதாவது என்னது சாஸ்திரத்துல சொல்லாத ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க. இங்கே பாத்தீங்கன்னா பிக்சர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிலாம் ஒரு விஷயம்லாம் செய்யணும்னு சாஸ்திரத்துல கிடையாது. ரொம்ப சிம்பிள். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்ம ஹரிநாமத்தை சொன்னாலே போதும். நம்மளோட பாபங்கள்லாம் தொலையும். நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்ல ப்ராக்ரஸ் ஆகலாம். முக்தியே நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா. ஆனா மெட்டீரியல் விஷயங்கள் ஏதாவது வேணும்னா அது என்னது அது கூட நம்ம பகவான் கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பா அது நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா அதை தவிர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு பாதையை தவிர்த்துட்டு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய சாகசங்கள்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு சில விஷயங்களை செஞ்சு தன்னையும் கஷ்டப்படுத்திக்கிறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானையும் அவங்க என்ன பண்றாங்க, பரமாத்மாவா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களையும் அவங்க துன்புறுத்துறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள என்னது அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. சாஸ்திரத்துல இதெல்லாம் எதுவுமே சொன்னதே கிடையாது இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்றது. ரொம்ப சிம்பிளா பகவான மனதில் நிலைநிறுத்தி நம்ம என்ன பண்ணணும், தவம் பண்ணணும், ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். இவ்வளவுதான் நம்ம சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இது தாண்டி நம்மளுக்கு என்னது நிறைய ரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் உண்டு. ஆரத்தி காமிக்கிறது, அப்புறம் பிரசாதமா ஆஃபர் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய உண்டு. அப்புறம் எல்லா டிவோட்டிஸ் கிட்டையும் நம்ம நல்லபடியா அசோசியேஷன் ஆகணும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். எல்லாருக்கும் பகவானோட ஹரிநாமத்தை சொல்லி கொடுக்கணும். பகவானோட கதைகளை எல்லாரும் ஒன்னா இருந்து பேசணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னது சாஸ்திரத்துல இருக்கு. அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, பியூரிபிகேஷன் கிடைக்குது. ஆனா என்ன பண்ணிடுறாங்க, சில சமயம் மனிதர்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுக்காததுனால என்ன பண்றாங்க, அவங்களையே கஷ்டப்படுத்திட்டு அவங்க கிட்ட இருக்கிற பகவானையும் பரமாத்மாவையும் அவங்க துன்புறுத்துறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.8 17.8 Mataji. Ayu sattva balarogyya sugha preeti vartanaga rasya snikta sira ritya agara sattviga priyaga. Hare Krishna. இப்ப நம்ம பார்க்க போறது 3 ஸ்லோகங்களும் பாத்தீங்கன்னா உணவை பத்தி. சரிங்களா. அதாவது சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி அவங்களுடைய உணவு பழக்கங்கள் இருக்கும், ரஜோகுணத்துல உள்ளவங்க தமோ குணத்துல உள்ளவங்கள பத்தி நம்ம பார்ப்போம். அதுல இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது சத்துவகுணத்துல உள்ளவங்களோட உணவு பழக்கங்கள் எப்படி இருக்குன்னா, சிம்பிளா சொன்னா சாத்வீக உணவை அவங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா. ஆயுளை நீட்டித்து அவங்க சாப்பிடுற உணவு நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். அதாவது நம்மளோட உடம்புக்குன்னு ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு அதுக்குன்னு ஒரு அளவுகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட சாப்பாட்டு முறைகள் இருக்கும். அதனால என்ன ஆகும், ஆயுளும் நீடிக்கும். சரிங்களா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம் ஆரோக்கியம் நல்ல சத்தான உணவுகளை அவங்க தேர்ந்தெடுத்து சாப்பிடுவாங்க. ஆரோக்கியம் அவங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவுகளா, அதான் சாத்வீக உணவு. அதான் நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அப்ப அந்த மாதிரி நிறைய, அதாவது ரொம்ப அதிகமா எந்த டேஸ்ட் டாமினேட் பண்ணாம மிதமான ஒரு சுவையில அவங்க எடுத்துப்பாங்க. சுகம் மற்றும் திருப்தி, அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுகமா இருக்கணும். நமக்கு சாப்பிட்ட சாப்பாடு நம்மளுக்கு செரிக்காம நம்மளுக்கு என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளுக்கு கஷ்டத்தையும் நம்மளுக்கு இன்டைஜஷன் கொடுத்து நம்ம உடம்ப துன்புறுத்தாம இருக்கிற சாப்பாடா எடுத்துக்கணும் இல்லைங்களா. அப்போ சுகத்தை கொடுக்கணும் மற்றும் திருப்தி, சாப்பிட்டோன்ற அந்த திருப்தியோட இருக்கணும் இல்லைங்களா. அந்த மாதிரி உணவுகளை அவங்க எடுத்துப்பாங்க. சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை என்ன மாதிரி குணங்கள், ஆயுளை நீட்டித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம் ஆரோக்கியம் சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, இப்ப ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல டேஸ்டா இருக்கும் இல்லைங்களா, மாம்பழம் அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சாப்பிடுறோம் இல்லைங்களா. அப்ப ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரசமுள்ளவையா இருக்கும். கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் நிரம்பிக்கவையாக, இப்ப பால் பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல என்ன இருக்கும், கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் நிறைய இருக்கும் இல்லைங்களா. நட்ஸ் அப்புறம் பருப்பு வகைகள் அதெல்லாம் ஊட்டச்சத்து மிக்கவையாக இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அப்ப ஒரு சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி அவங்களோட உணவு பழக்கங்கள் எப்படி இருக்குன்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்பும் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணும். அதே சமயத்துல நம்மளுக்கு என்னது, துன்பமும் ஏற்படாது. அப்புறம் நம்மளோட எப்பயுமே சாப்பாடு ரொம்ப முக்கியம் நம்மளோட கான்சியஸ்னஸ்க்கு. நம்ம இப்ப நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா சாப்பாடு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், நம்மளோட குணங்களும் நல்ல
புத்துணர்ச்சியோட இருக்கும். அதே நம்ம வந்துட்டு என்னது ரஜோகுணம், தமோகுணம் உள்ள சாப்பாடெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளோட குணங்களுக்கும் உணவுக்கும் ஒரு நல்ல ஒரு என்னது ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் எப்பயுமே உண்டு. அத ஆழ்ந்து நம்ம வந்து கவனிச்சோம்னா, நம்மளாலயே அத புரிஞ்சுக்க முடியும். அதனால உணவு பழக்கம்ன்றது ரொம்பவே நம்ம கரெக்ட்டா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். டைமுக்கு சாப்பிடணும், அளவா சாப்பிடணும், நல்ல நல்ல சாப்பாடா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில எப்படி இருப்போம்? ஆரோக்கியமா நம்ம இருப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.9 and 10. Yes, Mataji. Hare Krishna, Mataji. Katvamla Swanathyushna Tikshna Ruksha Vidahinaka Agara Rajasa Eshta Dukka Sokama Kamaya Pradaka Yata Yamam Kadarasam Udi Paryushidam Sayat Uchishtam Abhisametyam Bhojanam Tamasa Priyam. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும் அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. கண்டிப்பா இது எதுவுமே நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ஏத்ததே கிடையாது. நிறைய புளிப்பு, நிறைய காரம் எல்லாம் சாப்பிட்டா அசிடிட்டியும் நம்மளுக்கு இன்டைஜஷனும் வந்து சேரும் இல்லைங்களா? அப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? சாப்பிடும்போது நல்லா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடணும் நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு. ஆனா அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது என்ன பண்ணும்? உடம்பு போட்டு படுத்தி எடுக்கும் இல்லைங்களா? அப்போ அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது? துன்பம், சோகம், நோய் இதுதான் நம்மளுக்கு உண்டாகுது. ஆனா இதுதான் வந்து என்னது ரஜோகுணத்துல உள்ளவங்களுக்கான உணவு பழக்கங்கள். என்னது மிகவும் கசப்பான, மிகவும் அதாவது எல்லாமே என்னது அதிகப்படியா கசப்பா இருந்தாலும் சரி, புளிப்பா இருந்தாலும் சரி, உப்பு நல்லா சூடா, அதுக்கப்புறம் வந்து காரமா இப்படிலாம் வந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருப்பார்கள். அதனாலதான் அவங்க ரொம்ப பேஷனேட்டா இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா எப்பயும் ஆக்டிவா இருப்பாங்க. எதையாவது அடையணும்னு ஒரு மாதிரி என்னது எதையாவது அச்சீவ் பண்ணணும் லைஃப்ல, அன்லிமிட்டட் டிசைர்ஸ் எல்லாம் இருப்பாங்க நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப எதனாலன்னா இந்த உணவு பழக்கங்கள் எல்லாமே என்னது அவங்களுக்கு அந்த விஷயத்தையும் அவங்களுக்கு தூண்டி விடுறதா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது சமைச்சு ரொம்ப நாள் ஆனது, அதுக்கப்புறம் 3 மணி நேரம் சொல்றாங்க. பட் ஆனா இன்னும் பழசா இருக்கிறது. அதுக்கப்புறம் சுவையற்ற என்ன சுவை இல்லாத பொருட்கள், பழசு, ஊசி போனது, எச்சில் பட்டு. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்க அப்படியே வச்சுக்கும் கடிச்சு சாப்பிட்டு. அப்புறம் மறுபடியும் அதை எடுத்து சாப்பிடும் கொஞ்ச நேரம் கழிச்சு. அப்ப அதுல என்ன இருக்கும்? கிருமிகள் எல்லாம் பரவி இருக்கும் இல்லைங்களா? அது உடம்புக்கும் நல்லது இல்ல. அது என்னது தமோ குணத்துல உள்ளவங்க அந்த மாதிரி எல்லாம் ஃபுட் எடுத்துப்பாங்க அப்படின்னு. அதனாலதான் குழந்தைங்களுக்கு நம்ம பழக்கப்படுத்தும் போது கரெக்டான வகையில நம்ம பழக்கப்படுத்திடணும். அப்ப எச்சில் பட்டு தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மொத்தத்துல பண்ணா கொஞ்சம் வெறுக்கத்தக்க உணவுகளா இருக்கும் அதெல்லாம் நமக்கு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி 17.11. அபலா காங்ஷிபிர் யஞ்சோ விதிதிஷ்டோய இஜ்யதே யஸ்வயம் ஏவேதி மனக சமாதாய சாத்விக. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம். இப்ப நம்ம பார்க்க ஃபுட் பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? முக்குணங்கள்ல உள்ளவங்களோட ஃபெய்த், அவங்களோட ஃபுட்டோட பழக்கங்கள் எப்படி இருக்குன்ற நம்ம பார்த்தோம். இப்ப யாகங்கள் அவங்களோடதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுல சத்துவகுணத்துல உள்ளவங்களோட யாக முறைகள் எப்படி இருக்கும்னா சாஸ்திரத்துல சொன்னதா இருக்கும். அதுக்கப்புறம் கடமையை நிறைவேற்றுவதற்காக பாத்தீங்கன்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு சில சாஸ்திரங்களை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரி, அது மாதிரி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் உண்டு. அது வந்து நம்மளுக்கு யாரு வந்து புரோகிதர்களோ இல்லைன்னா குருவோ நம்மளுக்கு அதை எடுத்து சொல்லுவாங்க. அப்போ அதாவது சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்தப்பையும் சரி, அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் போது, அதே மாதிரி குழந்தை அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறோம் இல்லைங்களா? இப்பயும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கிறோம். அந்த மாதிரி இறப்பு வரைக்கும் ஒரு சில சம்ஸ்காரங்கள்லாம் அது வந்து கண்டிப்பா அதை கடைபிடிச்சாதான் அந்த லிவிங் என்டிட்டிக்கு என்னது அது உகந்ததா இருக்கும், நல்ல விஷயத்த அது கொடுக்கும். அதே மாதிரி சாஸ்திரத்துல விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக அந்த கடமைகள்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யாம விடாம கரெக்டா அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. பலனை எதிர்பார்க்காத நபர்களால், பலன் எதையும் எதிர்பார்க்காம ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எல்லாம் இதை செஞ்சா நம்மளுக்கு இந்த நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்காம கடமையா
நம்மளோட ஒரு லிவிங் என்டிட்டி இதை வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட செய்யறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யற யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சத்துவகுணத்துல உள்ளவங்க எதையும் வந்து எதிர்பார்த்து பண்ண மாட்டாங்க, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.12. हरे कृष्ण माताजी। अभिसन्तायतु फलं तं पार्थं अभिसैवयतु यद्यदे वरदश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसं। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? என்னது? ரஜோகுணத்துல உள்ளவங்க எதையாவது ஒண்ணு அடையணும்ன்றதுக்காக செய்யற யாகமா இருக்கும். அதுக்கப்புறம் தற்பெருமைக்காக தன்னால இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு எல்லாத்தையும் காமிச்சுக்கிறதுக்காக செய்யப்படுற யாகம். இது ரெண்டு வந்து ரஜோகுணத்தின் உள்ளவங்களோட இது குணங்களை நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம தமோ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.13. Yes माताजी। हरे कृष्ण माताजी। विधि ईनम असृष्टान्नम मंत्र ईनम अदक्षिणम श्रद्धा विरहितम यंजम तामसम परिसक्षदे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சாஸ்திரத்துல அந்த மாதிரி ஒரு யாகமும் எந்த யாகமும் இருக்காது. ஆனா அதையும் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, தன்னோட யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கிறதுக்காவது செய்யறது, இல்லைன்னா தனக்கு தோணுன மாதிரி அவங்க செய்வாங்க. சரிங்களா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பிரசாதம் எப்பயுமே வந்து பகவானுக்கு நம்ம எந்த ஒரு யாகங்கள் யஜ்ஞங்கள் பூஜைகள் செஞ்சாலும் பிரசாதம் நம்ம என்ன பண்ணணும், ஆஃபர் பண்ணணும். அது மத்தவங்களுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். அப்போ அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. வேத மந்திரங்களையும் உச்சாரணம் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கணும்னாலும் அதுலயும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுக்காம அவங்க நிராகரிப்பாங்க. அப்ப நம்பிக்கையே இருக்காது அந்த யாகம் செய்யறதுல. இருந்தாலும் அந்த மாதிரி வந்து ஒரு சில யாகங்கள் யாராவது செஞ்சாங்கன்னா அது வந்து தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.14. हरे कृष्ण माताजी। देवत द्विज गुरु प्रंजा पूजनम सौसम आर्जवम ब्रह्मचर्यम अहिंसा शारीरम तव उच्यते। ஹரே हरे கிருஷ்ண. कृष्ण माताजी। இதுக்கு முன்னாடி நம்ம முக்குணங்கள்ல உள்ளவங்களோட உணவு பழக்கங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க எப்படி யாகங்கள் பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தோம். சத்துவகுணத்துல உள்ளவங்க சாஸ்திரத்துல இருக்கிறத கடமையா செஞ்சு அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருந்து பலனையும் எதிர்பார்க்காம தன்னோட டியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. அதாவது தன்னோட கடமை அப்படின்றத செஞ்சு முழுமையா பகவானுக்கு அவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, தம்பட்டத்துக்காக தன்னால செய்ய முடியுதுன்னு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காகவும், அதுக்கப்புறம் எதையாவது ஒண்ணு எதிர்பார்த்து செய்யற யாகம் வந்து என்னது, அது ரஜோகுணம் யாகம் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து தமோ குணத்துல உள்ளவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, யாகங்கள்ல எல்லாம் நம்பிக்கை இருக்காது, வேதங்கள்லாம் உச்சரிக்க மாட்டாங்க, பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்காது, புரோகிதர்கள் தட்சணை கொடுக்கறதுக்கு ஆர்கியூ பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து உள்ள யாகங்கள் வந்து அப்புறம் சாஸ்திரத்தின் விதிகளையும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி செய்யற யாகம் வந்து தமோ குணம்ன்றது நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது என்ன, தபம். தவம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். முக்குணங்கள்ல உள்ளவங்களுக்கு அல்ல சத்துவகுணத்துல உள்ளவங்களோட தவம் எப்படி இருக்கும்னா, முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலில் தவங்கள் ஆகும். தவங்களே வந்து 3 விதமா நம்ம வந்து, அதாவது என்னன்னா மனதால செய்யறது, அதுக்கப்புறம் நம்மளோட சொல்லால இருக்கிறது, அதுக்கப்புறம் நம்மளோட செயலால இருக்கிறது. சரிங்களா? அதாவது உடம்பினாலன்றது, அதாவது வந்து BMW அப்படின்னு வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உடலின் மூலியமா செய்யற தவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு நம்ம செய்யற விஷயங்கள். சரிங்களா? டேட்டி வர்ஷிப்ல நம்ம பண்றோம் இல்லைங்களா, அது வணக்கம், அதாவது வணங்குதல், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து என்னது நமஸ்காரம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதுக்கப்புறம் பிராமணர்கள் ஃபர்ஸ்ட் வந்து பகவானுக்கு வழிபாடு பண்றது, அதுக்கப்புறம் பிராமணர்கள் அவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். அப்புறம் ஆன்மீக குரு அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், மரியாதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல். இது எல்லாம் என்னது, தூய்மை மற்றும் எளிமை, பிரம்மச்சரியம். இதெல்லாம் வந்து உடலின் தவங்கள். தூய்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், அகிம்சையா இருக்கணும், யாரையும் வந்து நம்ம என்ன பண்ணது, துன்புறுத்தக்கூடாது, அது அடுத்தவங்களை என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, மனசாலையும் உடம்பாலையும். அந்த மாதிரி அஹிம்சையோட இருக்கிறது. இது மாதிரி இருக்கிறவங்க என்னது உடலின் தவங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
Hare Krishna Mataji, 17.15. Hare Krishna Mataji. மாதாஜி சாரி மாதாஜி, நான் மியூட்ல இருந்து. அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரிய இதம் சயது ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாக்மயம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுக்கப்புறம் வாக்கினால் செய்யப்படும் தவங்கள் அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். உண்மையானதும், உண்மையே பேசுறது, இனிமையானதும், யாரையும் ஹர்ட் பண்ணாம இனிமையா பேசுறது, அப்புறம் நன்மை அளிப்பதும், நம்ம பேசுறதுனால ஒருத்தவங்களுக்கு நன்மை ஏற்படும்னா பேசணும், இல்லைன்னா பேசாம இருக்கிறது சிறந்தது. அப்புறம் அந்த மாதிரி பேச்சு இருக்கணும் நம்ம கிட்ட. நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறகு மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். நம்ம என்னது, அதாவது அனிமல்ஸ்க்கு எல்லாம் இல்லாத ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னது, ஹியூமன்ஸுக்கு பேச முடியும் இல்லைங்களா? அப்ப அந்த பேச்சை நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப சரியான விதத்துல நம்ம அதை பிரயோகப்படுத்தணும். அப்ப நம்மளால ஸ்லோகங்கள்லாம் படிக்க முடியும், நம்மளால ஆரத்தி சாங்ஸ் எல்லாம் படிக்க முடியும், பகவானோட கதைகளை பேச முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், பேச்சின் தவங்களா, அதாவது வாக்கின் தவங்களா நம்ம எடுத்துக்கணும். இதை விடுத்து வேற எதுவும் தேவையில்லாத விஷயங்களை பேசி நம்ம என்ன பண்ணிக்க கூடாது, நம்ம பாபங்களை சேர்த்துக்க கூடாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். உண்மையானதும், பேச்சுன்ற போதே அதுல என்ன இருக்கணும், உண்மை இருக்கணும், இனிமையா இருக்கணும், நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல், அதுவும் ரொம்பவே முக்கியம். நம்ம இதெல்லாம் கூட நம்ம இதெல்லாம் எனக்கும் தெரியும், நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் அப்படிதான் நினைச்சேன். ஆனா வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் அதுவும் என்னது, நம்மளுக்கான என்னது ஒரு பிளஸ்டு ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? இப்ப ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கூட நம்ம என்ன பண்ணலாம், நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதுவும் என்னது வாக்கின் தவமா நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இதெல்லாம் தான் என்னது வாக்கின் தவங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தது உடலால் செய்யக்கூடிய தவங்கள். அது எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறது, பெரியவங்களுக்கு, பிராமணர்களுக்கு. பிராமணர்கள்னும் போது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குருக்களா இருந்து சாஸ்திரத்தை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அப்ப அவங்களுக்குலாம் என்னது, ரொம்பவே நம்ம மரியாதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆன்மீக குருக்கள், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்க்கு அதெல்லாம் சேர்ந்து, அப்புறம் எளிமையா இருக்கணும், உடம்பின் மூலமா எளிமையா, அதுக்கப்புறம் தூய்மையா, பிரம்மச்சரியத்தோட, நம்ம அஹிம்சையோட, நம்ம இன்னொருத்தவங்களையும் நம்ம துன்புறுத்தக்கூடாது, அதையும் நம்ம இதுல கவனிச்சு நம்ம இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க உடம்பின் தவங்களா நம்ம பார்த்தோம். உடலின் தவமா இங்க நம்ம பாக்குறது வாக்கின் தவம். இதெல்லாம் எதுக்காக நம்ம திரும்பி திரும்பி படிக்கணும்னா அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வர முடியும். சரிங்களா? அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளார கொண்டு நம்ம அதையே மெடிடேட் பண்ணும்போது அது நம்மளோட செயல்கள்ல நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியும். சரிங்களா? இதெல்லாம் வாக்கின் தவங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி, 17.16. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன பிரசாத சௌயத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரக பாவ சம்சுத்திர் ஏதத் தபோ மானசம் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருப்தி, மனம் இருக்கிறதுலயே நம்ம கிட்ட என்னது, நம்ம பேச்சு கேட்காத ஒரு விஷயம் மனம் தான் இல்லைங்களா? அப்ப அதையும் நம்ம எப்படி வச்சுக்கணும், அதுக்கும் தவம் இருக்கு. அது என்னன்னா திருப்தி, எது இருந்தாலும் அதை வச்சு அது திருப்தி அடையணும் அப்படின்றதுதான் அதுல ஒரு விஷயம். எளிமை, எப்பயும் எளிமையா இருக்கணும். மௌனம், முடிஞ்ச வரைக்கும் என்னது மௌனத்தை ஏன்னா மனம் எப்பயுமே என்ன பண்ணுவோம், சேட்டரிங் பண்ணிட்டே இருக்கும், எதையாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒண்ணு, ஏதாவது, அதாவது எப்பயோ ஒண்ணுமே இல்லைன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் அதை நினைக்கிறது நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு எது கவலையை கொடுக்குதோ அதை தான் நம்மளுக்கு அது என்ன பண்ணும், கவலையும் பயத்தையுமே நம்ம கிட்ட கொடுத்துட்டே இருக்கும். நம்ம ஸ்பிரிச்சுவலா இல்லை அப்படின்னா இந்த மனம் நம்மளுக்கு என்னத்தை கொடுக்கும்னா கவலையும், இன்னொன்னு பயத்தை, இது ரெண்டுத்தையும் தான் நம்மளுக்கு அதிகப்படியா கொடுக்கும். அது 90% அது நம்மளுக்கு கொடுக்கறது அதுவா தான் இருக்கும். அப்போ அதை நம்ம மௌனமா வச்சுக்கணும். மௌனமான என்னது, மெட்டீரியல் விஷயங்கள்ல அதை மௌனமா வச்சுக்கணும். ஸ்பிரிச்சுவலா நம்ம என்ன பண்ணணும், அதை நல்லா என்கேஜா வச்சுக்கணும் பகவான் கிட்ட. அப்ப சுய கட்டுப்பாடு, அதுக்கும் சுய கட்டுப்பாடு. மனம் என்னது, அது இஷ்டத்துக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சென்ஸ்ல என்கேஜ் பண்ண விடக்கூடாது. சுய கட்டுப்பாடோட இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்களாகும். இது ரொம்பவே முக்கியமா நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ஹியூமனா லிவிங் என்டிட்டியா இருக்கிறவங்க என்ன பண்ணணும், ஸ்பிரிச்சுவல்ல வந்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே மனத்திற்கு கண்டிப்பா அமையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, 17.17. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரத்தையா பரயா தப்தம் தபஸ்தத் த்ரிவிதம் நரைகி அபலா காங்ஷிபி யுக்தை சாத்விகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால், இப்ப நம்ம பார்த்தது உடம்பினால்,
வாக்கினால், மனத்தினால் 3 தவங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அது எப்படி இருக்கணும்? ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், இந்த மெட்டீரியல் விஷயத்துல எனக்கு ஏதாவது கையில கிடைக்குமா அப்படின்றத எதிர்பார்க்காம, பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது அது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பகவானை திருப்தி பண்றதுக்காக நம்மளோட பேச்சு, நம்மளோட செயல்கள், நம்மளோட எண்ணம் இருந்தது அப்படின்னா அது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.18. हरे कृष्ण माताजी सत्कार मान पूजार्थम तबो तंबेन सैवयतु क्रियते तदीग प्रोक्तम राजसं चलम अत्रुवम. हरे कृष्ण माताजी மனம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. அதாவது ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கறது. அதான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க செய்யற யாகங்கள் எப்படி இருக்கும்? நல்லா என்னால செய்ய முடியும் அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்காக செய்யற யாகங்களா இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி செய்யும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன எதிர்பார்ப்பாங்க? மரியாதை, அப்புறம் வந்து அவங்களுக்கு என்னது ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதாவது வழிபாட்டை பெறுவதற்காக, மத்தவங்கள தான் பக்கம் ஈர்க்கறதுக்காக அவங்க செய்யற தவங்கள். அப்புறம் தற்பெருமையோட அது வந்து இருக்கும். நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு தற்பெருமையோட இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி தவங்கள் வந்து ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இவங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக எப்ப பார்த்தாலும் எதையாவது செஞ்சுட்டே இருக்கணும் இல்லைங்களா? ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டா அதோட என்ன ஆயிடும்? அது மறந்துடும். அப்ப என்ன பண்ணுவாங்க? தன்னை நிரூபிச்சுக்கணும்ன்றதுக்காக அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப தற்காலிகமான, அப்புறம் சஞ்சலமானது. அவங்களுக்கு என்ன ஒரு பீஸ் ஆஃப் மைண்டே இருக்காது. அவங்களோட பொசிஷன் அவங்க என்ன பண்ணுவாங்க? தக்க வச்சுக்கணும்ன்றதுக்காக எப்பயுமே ஒரு டென்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் தற்காலிகமானது இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ரஜோகுணத்துக்கான அடிப்படையா நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.19. Yes माताजी ऊढक्रागेनात्मनो यतु पीडया क्रियते तपग प्रस्योत्सदानार्थं वा तत्तामस उदाकृतम्. हरे कृष्ण माताजी பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது இதுக்கு வந்து ஹிரண்யகசிபு அவங்களதான் நம்ம எக்ஸாம்பிளா பார்க்கலாம். பிறரை அழிப்பதற்காக, சரிங்களா, எல்லாரையும் வந்து தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும், துன்புறுத்துவதற்காக மத்தவங்களை துன்புறுத்தணும்ன்றதுக்காகவும், அல்லது தன்னையே வருத்தி கொண்டு தன்னையே என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து ரொம்ப பல வருடங்கள் அவங்க என்ன பண்ணாங்க? தவங்கள் இருந்தாங்க, சரிங்களா? ஆனா அவ்வளவு தவங்களும் கஷ்டப்பட்டு இருந்து கடைசியில அதை என்ன பண்ணிட்டாங்க? அத தப்பான வழியில அவங்க பயன்படுத்தினால்தான் என்ன ஆயிடுச்சு? அவங்கள வந்து பகவான் வந்து வதம் பண்ணாங்க, சரிங்களா? அப்போ தமோ குணத்துல உள்ளவங்களோடது எப்படி இருக்கும்னா, பிறரை அழிப்பதற்காக, துன்புறுத்துவதற்காக, தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.20. हरे कृष्ण माताजी तादव्यम इति अत्तानं क्रियतेनुपकारिणे देशे काले च पात्रे च तत्तानं सात्विकं संवृतं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி பலனை எதிர்பார்க்காமல், இப்ப நம்ம பார்த்தது ஃபுட் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து யாகம் பார்த்தோம் முக்குணங்கள் அடிப்படையில, அதுக்கப்புறம் தவம் பார்த்தோம் முக்குணங்கள் அடிப்படையில. இப்ப நம்ம பார்க்க போறது சேரிட்டி, சரிங்களா? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தானம் பண்றது என்னன்னா, நம்ம வந்து பார்த்து தேவைப்படுதா அந்த அந்த நபருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு முறையான இடத்துல முறையான காலத்துல நம்ம கொடுக்கணும். நம்ம பாட்டுக்கு நம்ம கிட்ட இருக்குன்றதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, அவங்க தப்பான வழியில யூஸ் பண்ணாங்கன்னா அதுக்கான பலனும், அதாவது அவங்க ஒரு பாவம் செய்யறாங்கன்னா அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடும். அதுக்கான தண்டனை நமக்கும் கிடைக்கும், சரிங்களா? அப்போ சேரிட்டி பண்றதை கூட நம்ம எப்படி பண்ணணும்? ஒரு நிதானத்தோட பண்ணணும். அதுல எப்படின்னா, பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்து குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. இப்ப பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப ஸ்பிரிச்சுவல்ல நம்ம என்ன பண்ணலாம் தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புக் டிஸ்ட்ரிபியூஷன்,
இப்ப பாத்தீங்கன்னா பிரபுபதோட புக் பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் மத்தவங்களுக்கு குடுக்கும்போது என்ன ஆகும் அவங்களுக்கு? அவங்களுக்கு அத படிச்சு அவங்களுக்கு என்ன ஆகுது? நாலேட்ஜ் கிடைக்குது. ஸ்பிரிச்சுவல் நாலேட்ஜ் அவங்களுக்கு கெயின் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா, இஸ்கான்ல பாத்தீங்கன்னா, இந்த ஜெயில்ல உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்களுக்கு குடுப்பாங்க. ஏன்னா, அப்பதான் அவங்க என்ன ஒரு காமான ஒரு இடத்துல இருப்பாங்க இல்லைங்களா? இப்ப அ ரொட்டீன் லைஃப்ல இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா, அப்புறம் படிச்சுக்கலாம்ன்னு படிக்காமலே விட்டுருவாங்க. ஆனா, இந்த அ இது கைதிகளா இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, தப்பு பண்ணிட்டு அங்க போய் இருப்பாங்க, ஜெயில்ல இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த இடத்துல போய் புக்க குடுத்தோம் அப்டின்னா, ஒரு 2 நாள் படிக்கலனா கூட 3வது நாள் போர் அடிக்குதுன்னு எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஓ! இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்காங்க அப்டின்ற ஒரு விஷயத்த அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அத பத்தி கொஞ்சம் அவங்க யோசிக்கவும் ஆரம்பிப்பாங்க. அதே மாரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து அப்போ டைம் நெறைய இருக்கும். அப்ப அவங்களும் என்ன பண்ணுவாங்க, புக்ஸ் எல்லாம் எடுத்து பாப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் என்னது, ஓ! ஸ்பிரிச்சுவல் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்டின்றத தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் அவங்களும் வர ஆரம்பிப்பாங்க. அப்ப புக் டிஸ்ட்ரிபியூஷன் இஷ்கான் நெறைய பண்ணுவாங்க. அதுவும் வந்து என்னது ஒரு சிறந்த ஒரு சேரிட்டி. அதே மாரி நாம ஜெபம். நாம ஜெபத்த இன்னொருத்தவங்களுக்கு குடுக்கறதுன்றது மிகப்பெரிய சேரிட்டி. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப மகா மந்திரத்த சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்கும் குடுத்தாங்க இல்லைங்களா? எதுக்காக? கலிகாலத்திலேருந்து வெளியில நம்ப லிபரேட் ஆகணும். ஏன்னா, இப்போ யாருக்கும் டிவோஷனல் சர்வீஸ்ல விருப்பம் இருக்காது. அதுவும் இல்லாம இந்த கலிகாலத்தோட நேச்சர் என்ன அப்படின்றது நம்ம நெறைய தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? எப்பயுமே என்னது ஒரு மாரி ஹிப்போக்ரஸியா இருக்கும். அதுக்கப்புறம் சண்டை, அதுல ரொம்ப விருப்பமா இருக்கும். அப்புறம் ஃபால்ட் ஃபைண்ட்னஸ் இந்த மாரி நெறைய விஷயங்கள்ல தான் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள என்கேஜ் பண்ணிப்பாங்க. அதுல தான் விருப்பங்கள் அதிகமா இருக்கும். டிவோஷனல் சர்வீஸ விட. அப்போ அந்த மாரி இருக்கிற மக்களுக்கு அவங்களும் முக்தி அடையணும். அவங்களும் இந்த மிசரி அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன பண்ணணும்? நாம சங்கீர்த்தனம். அதுவும் கலிகாலத்தான பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி என்னது? நாம சங்கீர்த்தனம் தான் இல்லைங்களா? ஹரிநாமத்த உச்சாரணம் பண்றது தான். அப்போ அத வந்து இப்ப சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்கும் குடுத்தாங்க. அதே மாதிரி அத நம்மளும் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் நம்ப குடுக்கணும். நாமத்த சொல்லும்போது அதுக்கான மகிமை, அதுக்கான சிறப்புகள் எல்லாருக்கும் வந்து சேரும் இல்லைங்களா? பக்தி வந்து சேரும். அப்ப நாமத்த குடுக்கறது, ஹரிநாமத்த குடுக்கறது, அப்புறம் புக்ஸ் குடுக்கறது, அப்புறம் டெம்பிள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு நம்ப டொனேஷன் குடுக்கறது. சரிங்களா? இந்த மாரி நெறைய விஷயங்கள். இப்ப இஸ்கான் மேங்களூர்ல கூட டெம்பிள் கட்டுறாங்க. அதுக்கும் உங்களுக்கு வந்து டொனேஷன் லிங்க்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அதுலயும் நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம சேரிட்டி பண்ணும்போது, நம்மளோட இயர்னிங்ஸ் வந்து ஒரு நல்ல விஷயத்துல நம்ம அத பயன்படுத்தினதா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமும் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்னது? சத்துவ குணத்தில் இருப்பதற்கான தானங்கள். என்னென்ன? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக. அதுக்கப்புறம் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில், முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது எல்லாரோட டியூட்டியுமே இப்ப எல்லாரும் 18 டேஸ் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? உங்கள சுத்தி உள்ளவங்களுக்கும் கண்டிப்பா என்ன பண்ணணும் நீங்க, இந்த 18 டேஸ் கிளாஸ பத்தி இப்ப மறுபடியும் ஜூன் மாசம் வரப்போகுது. அதுக்கான லிங்க்கும் உங்களுக்கு குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. அதுல நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அவங்கள சுத்தி உள்ளவங்களுக்கும் என்ன பண்ணணும்? அத நம்ப கண்டிப்பா சொல்லணும். இந்த மாரி பகவத்கீதை கிளாஸ் போயிட்டுருக்கு. எல்லாரும் அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா பகவத்கீதையில வந்து இப்ப இந்த 18 டேஸ்ல கண்டிப்பா ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத பகவானோட அனுகிரகத்தோட நான் வந்து நம்புறேன். அப்ப அத நம்மளும் என்ன பண்ணணும்? இன்னும் நெறைய பேருக்கு நம்ப குடுக்கணும். அப்ப கடமை. அது எல்லாரோட கடமையும் கூட. அப்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில், முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் வந்து பிறந்த உடனே நந்தகோபுரம் என்ன பண்ணாங்க? எல்லாருக்கும் நெறைய தானங்கள்லாம் அவங்க பண்ணாங்க. சரிங்களா? அதெல்லாம் மோட் ஆஃப் குட்னஸ்ல நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 17.21. Yes, Mataji. Yattu पर्त्युपकारार्थं फलम् उद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तत्तानं राजसं संवृतं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த பிக்சர் பார்த்தாலே நம்மளுக்கும் தெரியும். என்னன்னா இவங்க வந்து தானம் பண்றாங்க. ஆனா அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல எப்பயுமே அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு வெளியில ஒண்ணு செஞ்சோம்னா அது என்னது உண்மை இல்ல இல்லைங்களா? அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அந்த எண்ணம் இல்லாம என்ன பண்றாங்க, தன்னை வந்து பெருமையா எல்லார்கிட்டயும் காமிச்சுக்கணும், தன்னை வந்து இதை வந்து மீடியால ஷேர் பண்ணி நிறைய பேர் வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க என்ன பண்றாங்க, இவங்க தானம் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி உள்ளவங்களோட தானம் வந்து எப்படி இருக்கும், அது வந்து ரஜோகுணத்தை சேர்ந்ததா இருக்கும். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு இது பண்ணோம்னா திரும்பி அவங்க நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்களா அப்படின்றத எதிர்பார்த்து
அத கால்குலேட்டிவா பழகுவாங்க. இவங்க கிட்ட நம்மளுக்கு இது கிடைக்குமா? நம்ம இவங்களுக்கு அதனால இவங்களுக்கு செய்யலாமா? அப்படின்ற விஷயத்துல இருக்கிறவங்க ரஜோகுணம். அது மாரி ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி சில சமயம் கட்டாயத்தின் பேர்ல அவங்க என்ன பண்ணுவாங்க? தானம் குடுப்பாங்க. அந்த மாரி இருக்கிறதெல்லாம் ரஜோகுண தானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 17.22. Yes, Mataji. Ade sa kale yat dhanam abatrepya sadhadiyate asatkrutam avyachadam tat tamasam udakrutam. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. அதாவது இந்த மாதிரி கெட்ட பழக்கம் உள்ளவங்களுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஹெல்ப் பண்ணக்கூடாது. பண்ணோம் அப்படின்னா அவங்க செய்யற தப்புக்கு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதா அர்த்தமாயிடும். அப்ப நம்ம செஞ்ச தானத்தினால நம்மளுக்கு என்ன கிடைக்காது? நம்மளுக்கு நன்மைகள் ஏற்படாது. நம்மளுக்கு தண்டனை தான் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தானம் கொடுக்கும்போது அது தகுந்த நபர் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? நம்ம அவங்களுக்கு தானம் பண்ணக்கூடாது. இப்ப இவங்க பண்றது என்னது? கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன பண்ணல? மணி கேட்கல. அவங்க தன்னோட சென்சஸ தப்பான வழியில என்கேஜ் பண்றதுக்காக கேட்கறாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம தானம் பண்ணணும், அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம். அதுவும் இல்லாம நம்ம என்ன பண்றோம்? நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்றோம் இல்லைங்களா மணி. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம அதை கொடுக்கணும். அது தப்பான விஷயத்துக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது அறியாமையிலேயே கொண்டு போய் விடும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.23. Yes, Mataji. Hare Krishna, Mataji. Om Tat Saditi Nirtesho Brahmanas Trivida Samrudaka Brahmanas Tena Vedasya Yanyasya Likita Pura. ஹரே கிருஷ்ண Hare மாதாஜி. Krishna, Mataji. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதாவது ஓம் தத் சத் இது யாரை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத். அதாவது பகவானை குறிக்கிறதுக்கான விஷயங்கள். ஓம்ன்றது என்னது? பகவான் என்ன சொன்னாங்க 7th சாப்டர்ல, அப்புறம் 10th சாப்டர்ல சொன்னாங்க இல்லைங்களா? ஓம்ன்ற பிரணவம் நான் அப்படின்றது சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ இந்த 3 வார்த்தைகளும் யாரை குறிக்குது? பகவானை குறிக்குது. அப்போ இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. அப்போ எந்த ஒரு யாகங்கள் யஜ்ஞங்கள் செஞ்சாலும் அதுல என்ன சொல்லுவாங்க? இந்த ஓம் தத் சத் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது அப்படி அந்த மாதிரி உச்சாரணம் பண்ணி யார் யாகங்களை செய்யறாங்களோ, மந்திரங்களை உச்சரிக்கிறாங்களோ, அப்ப அது யாரை திருப்தி பண்ணுது? பகவான் அது திருப்தி பண்றதா அமையுது. அது பகவானை குறிக்கிற சொற்களாவும் நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.24. தஸ்மாத் ஓம் இத் உதாக்ருத்ய யஞ்சதான தபக்ரியாகா பர்வர்த்தந்தே விதா லோக்தா சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே பரமனை அடைவதற்காக பகவான அடையணும் அப்படின்னு சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவான அடைவதற்காக செய்யப்படுற சாஸ்திர முறைப்படி செய்யப்படுற யாகம், தானம், தவம் இதெல்லாம் ஓம் அப்படின்ற சொல்லோட அவங்க தொடங்குவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.25. Hare Krishna Mataji. Yanabi santaya balam yanda tabakriyaga dana kriyasa vivita kriyante moksha kankshibiki. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தை தத் என்னும் சித்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். அதாவது பலனை எதுவும் எதிர்பார்க்காம யாகங்கள், யஜ்ஞங்கள் செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அது என்ன ஆட்டோமேட்டிக்கா நம்ம நிஷ்காம கர்ம யோகானால என்னது? அது இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்மள விடுவிக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப பலனை எதிர்பார்க்காமல் செய்யற யாகம், தவம் இதெல்லாம் தத் அப்படின்னு சொல்ற வார்த்தை வச்சு தொடங்குறாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நம்மள விடுவிக்கிறதுக்காக செய்யப்படுற யாகங்கள், யஜ்ஞங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 17.26 and 27. Yes, Mataji. Sat bhave sadhu bhave sa tat edat paryujayate prasaste karmani tada tat sapta pata yujyate yanye tabasi dane sa Idi sat idi sochade
कर्म सैव तत् अर्थीयं तत् इत्येवाभिधीयते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்திமயமான யாகத்தின் நோக்கம், பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லிலிருந்து குறிப்பிடப்படுகின்றது. பிரித்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றனர். சத்துன்னு சாது, சரிங்களா, சாதுக்கள். அதாவது மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யற யாகங்களா இருக்கட்டும், தவங்களா இருக்கட்டும், தானங்களா இருக்கட்டும். அதாவது இப்ப பகவான் கிருஷ்ணருக்காக நம்ம செய்யற தானங்கள், டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து நாம சங்கீர்த்தனத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன், அந்த மாதிரி விஷயங்கள, ஞானத்தை கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் வந்து பகவானை திருப்திப்படுத்தும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து யாகம், அதுக்கப்புறம் தவம். தவம்ன்றது நம்ம செய்யற சாண்டிங் என்னது, தவம் தான், சரிங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பகவானை திருப்திப்படுத்தும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இதுவும் தாண்டி இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு முன்ன சத் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது செய்யறவங்க சத் என்று அந்த அந்த வார்த்தையை உச்சரிச்சு இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. ஆனா இந்த ஓம் தத் சத்ன்றது பிராமணர்கள் தான் ப்ராப்பரா பயன்படுத்த முடியும். ஏன்னா செகண்ட் இனிஷியேஷன் வாங்குறவங்களால மட்டும்தான் அதை உச்சாரணம் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.28. हरे कृष्ण माताजी. असत्या उतम तत्तम तपस्तप्तम कृतम च यत् असत् इत्युच्यते पार्थ न सदत् प्रते प्रेत्य नो इक. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்கள், தவங்கள், தானங்கள் நிலையற்றவை. அசத். சத்துன்றது நிலையானது, சரிங்களா. பகவானுக்காக, பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யற சாதுக்களால செய்யப்படுற யாகங்கள், யஜ்ஞங்கள். அதே வந்து அசத் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் மேல நம்பிக்கை இருக்காது. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க செய்யற யாகங்கள், தவங்கள், தானங்கள் அதெல்லாம் நிலையற்றதாகவும் இருக்கும், அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. பகவான் மேல நம்பிக்கை இல்லாம செய்யற யாகங்கள், தானங்கள், தவங்கள் எல்லாமே அசத் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது இந்த பிறவியில மட்டும் இல்லை, அடுத்த பிறவிக்கும் நம்மளுக்கு நன்மைகளை கொடுக்காது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பெயர் சொல்லிருக்கேன். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோத்யாயகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. हरे कृष्ण माताजी. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनन्तकोटि वैष्णववृन्द की जय. श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. சார்பாக நம்ம கிட்ஸ் ப்ரோக்ராம் கடந்த ஒரு 1.5 இயர்ஸாவே வந்து நடத்திட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்ப எப்படி நம்ம அடல்ட்ஸ் ப்ரோக்ராம் வந்து நடக்குதோ அதே மாதிரி நம்மளோட ஸ்ரீலா பிரபுபாதா, ஜெயபதக்கா சுவாமி, அப்புறம் நம்மளோட நாமநிஷ்டதாஸ் பிரபுஜி எல்லாருடைய பிளஸ்ஸிங்ஸால இது வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. இந்த ஜூன் பேட்ச் வந்து 13th அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுல வந்து நம்ம 18 டேஸ்ல வந்து ஈச் டே வந்து 1 சாப்டர்ஸ் வச்சு நம்ம வந்து கவர் பண்ணுவோம். இப்போ நம்ம அடல்ட்ஸ் பேட்ச் எல்லாம் நீங்க அட்டென்ட் பண்ணீங்க இல்லையா, அதே மாதிரி 1 hour இன்டராக்டிவ் செஷன்ஸ் இருக்கும், 1 hour கிளாஸ் தான் இருக்கும். அது வந்து நம்ம ஏஜ் குரூப்ஸ் வந்து 6 to 10 years, 11 to 15 years, அதை விட சின்ன குழந்தைங்க கூட ஜாயின் பண்றாங்க. 3-4 years குழந்தைங்க கூட ஜாயின் பண்றாங்க. ஸ்லோகா ரெசிடேஷன் இருக்கும். நாங்க இது மட்டும் இல்லாம ஆர்ட் ஒர்க்ஸ், ஸ்டோரி டெல்லிங், குவிஸ் இதெல்லாமே வந்து அதில் இன்க்ளூட் பண்ணுவோம். நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து சொல்லுவோம். கிருஷ்ணருடைய லீலைகள் பற்றி நிறைய வந்து நாங்கள் பேசுவோம். அப்போ உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஸ்லைட்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக இருக்காது, கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப அனிமேட்டடாக இருக்கும், நல்லா இருக்கும். அவங்களுக்கு நிறைய கிருஷ்ணருடைய சின்ன சின்ன கதைகள் எல்லாம் சொல்லி இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற இது வந்து நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் குவிஸ் வந்து இவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், குழந்தைங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீ சர்டிஃபிகேட் அந்த கோர்ஸுக்கும் நம்ம வந்து தருவோம். இது வந்து எல்லா லாங்குவேஜஸ்லயும் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, பெங்காலி, ஒரியா, மராத்தி, குஜராத்தி அப்படி எல்லா லாங்குவேஜ்லயும் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். 6 AM, 4 PM, 5 PM, 7 PM, 9 PM அப்படிங்கிற டைமிங்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு எந்த டைம் வந்து ஃப்ரீயா இருக்கோ அதில் அப்ளை பண்ணலாம். இது மட்டும் இல்லாம கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு 16 to 26 years இருக்கிற குழந்தைங்களுக்கு யூத் பேட்ச் வந்து தனியா இருக்கு.
யூத் ப்ரோக்ராமும் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும் நமக்கு இன்ட்ராக்டிவ் செக்ஷன்ஸ் இருக்கு. அதில் வந்து அவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குன்னா அவங்க கிளாரிஃபை பண்ணலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஸ்லோகம் வந்து சொல்லலாம். அவங்க நிறைய பேர் வந்து பஜன்ஸ் பாடுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த இன்ட்ராக்டிவ் செஷன்ஸ்ல நடக்கும். அது மட்டும் இல்லாம நாங்க குழந்தைங்களை என்கரேஜ் பண்றதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்ச டிராயிங்ஸ், கலரிங், பெயிண்டிங், கிருஷ்ணரை வந்து அழகா வரைச்சு அவங்க வந்து கொடுப்பாங்க. எதுவுமே கம்பல்சரி கிடையாது. இப்ப எல்லாருக்குமே ஸ்கூல் ரீஓபன் ஆக போகுது. எல்லாருக்குமே ஸ்கூல் ஒர்க்கே அதிகமா இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து நிறைய பேர் வந்து அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களே வந்து பண்றது. நம்ம யாருமே வந்து கம்பல் பண்றது கிடையாது. அந்த மாதிரி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண பிக்சர்ஸ் தான் இதெல்லாமே. கொஞ்சம் வந்து நாங்க எடுத்து இங்க ஷேர் பண்றோம். இது மட்டும் இல்லாம நாங்க வந்து நிறைய அசைன்மெண்ட்ஸ், ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் வந்து அவங்களா வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்டோட அவங்க வந்து செய்வாங்க. இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம சொல்றது கேட்டுட்டு அவங்க வந்து அவங்களுக்கு இஷ்டமான ஸ்டோரி இந்த மாதிரி எழுதிட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஹைலைட் பண்ணி வச்சுக்குவாங்க. இது எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து இந்த ஸ்டோரியை பத்தி யோசிக்கும் போது அவங்க ஜஸ்ட் ரெஃபர் பண்ணா புரியுற மாதிரி அவங்க வந்து எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எழுதுனது. நாங்க இப்போ கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து இங்க வச்சிருக்கோம், ஷேர் பண்றோம். இது எதுவுமே கம்பல்சரி கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்ல அவங்க எழுதுறது. இதெல்லாமே வந்து அவங்களோட ஆஸ் அ பார்ட் ஆஃப் என்கரேஜ்மெண்ட், அவங்கள என்கரேஜ் பண்றதுக்காக நாங்க வந்து இது வந்து இதுல போஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் இது மட்டும் இல்லாம ஏகாதசிக்கு வந்து கிட்ஸ் கீதா ஸ்லோகா சாண்டிங் வந்து எல்லா ஏகாதசிக்கும் நடக்கும். இப்ப நம்மளோட அடல்ட்ஸ் ஸ்லோகா சாண்டிங் நீங்க பார்த்திருப்பீங்க, காலையில நடந்தது. அதே மாதிரி யூத் பேட்சும் இருக்கு. இப்ப கிட்ஸ்க்கு வந்து அதே மாதிரி தனியா வந்து ஏகாதசியோட ஸ்லோகா ரெசிடேஷன் வந்து எல்லா ஏகாதசி அன்னைக்கும் நடக்கும். அது வந்து 4:30 இருந்து 7:30 வரைக்கும் இருக்கும். அதுல நீங்க உங்களுக்கு டைம் கிடைச்சா ஏதாவது ஒரு ஏகாதசிக்கு ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு ஆக்சுவலா அது முடிஞ்சிருச்சு. அடுத்த ஏகாதசிக்கு உங்களுக்கு டைம் கிடைச்சா ஜாயின் பண்ணி பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் இந்த 700 ஸ்லோகாஸ் வந்து அவ்வளோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க அவ்வளோ ஸ்பீடா சொல்லுவாங்க. அது பார்க்கும்போது நமக்கே வந்து ஸ்லோகாஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். பெரிய பெரிய சாப்டர்ஸ், அதாவது நிறைய ஸ்லோகாஸ் இருக்கிற சாப்டர்ஸ் வந்து 2ஆ டிவைட் பண்ணி 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சான்ஸ் கொடுப்பாங்க. அப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த இது பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நீங்க வந்து கண்டிப்பாக அது பாருங்க. ஏதாவது ஒரு ஏகாதசிக்கு பார்க்க முடியுமோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து இந்த மாதிரி ஜென்மாஷ்டமி அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வர டைம்ல அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது சின்ன சின்ன காம்படிஷன்ஸ் லைக் ஸ்லோகா ரெசிடேஷன், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், கிருஷ்ணா பஜன் காம்படிஷன், இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் வந்து கிட்ஸை என்கரேஜ் பண்றதுக்காகவும் கிட்ஸ்க்கு வந்து கிருஷ்ணருடைய கதைகள் நிறைய வந்து அவங்களுக்கு இன்பில்ட் பண்றதுக்காகவும் வேண்டி இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன காம்படிஷன்ஸ் வைப்போம். அதுல எக்ஸைட்டிங் கிஃப்ட்ஸ், ப்ரைசஸ், சர்டிஃபிகேட்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுப்போம். இட்ஸ் எவ்ரிதிங் ஆஸ் அ பார்ட் ஆஃப் என்கரேஜ்மெண்ட். இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வச்சப்போ எடுத்த பிக்சர்ஸ் தான் இதெல்லாம். அது இந்த 18 டேஸ் கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எல்லாருமே லெவல் 2க்கு போறோம் இல்லையா, பக்தி விருக்ஷாக்கு போறோம். அதே மாதிரி நம்மளோட கிட்ஸ் எல்லாருமே வந்து சண்டே ஸ்கூல் அப்படின்னு சொல்லி போவாங்க. அது சண்டே மட்டும்தான் இருக்கும், 1 hour கிளாஸ் தான் இருக்கும். அதுல வந்து வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன், ஸ்லோகா ரெசிடேஷன், ஷார்ட் ஸ்டோரிஸ், ஆக்டிவிட்டிஸ், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப் பத்தி நம்ம வந்து ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விஷயம் வந்து சொல்லி கொடுப்போம். இது மட்டும் இல்லாம இப்ப ஸ்ரீமத் பாகவதமும் வந்து ஒரு மாதாஜி வந்து சொல்லி தரக்கு வராங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தவங்க வந்து டீச் பண்ணுவாங்க. அதுல வந்து இப்போ வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு வந்து சின்ன ரொம்ப ஈஸியான வேல வந்து அதுவும் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஜூன்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க, உங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, உங்களுக்கு வந்து யார்கிட்ட எல்லாம் சொல்லணும்னு உங்களுக்கு தோணுதோ எல்லாருமே வந்து நீங்க கண்டிப்பாக இதை பத்தி நீங்க சொல்லணும். ஏன்னா நாங்க சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது யங்கர் மோஸ்ட் ஜென்ரேஷன், அவங்களுக்கு வந்து நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஸ்ப்ரெட் பண்றது வந்து ரொம்ப நல்லது இல்லையா. அவங்க அந்த சின்ன வயசுல இருந்தே டிவோஷனல் சர்வீஸ் பண்றது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம வந்து அவங்கள அங்க கொண்டு வந்து சேர்த்ததுனால நம்மளும் பண்றது ஒரு கிரேட் டிவோஷனல் சர்வீஸ் இல்லைங்களா. அப்போ நம்ம வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து சின்னதுல இருந்தே நம்ம வந்து இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு அறிவு கொடுக்குறோம். தட் இஸ் அ கிரேட் திங். அப்போ உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இந்த விஷயத்த குழந்தைங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க. இது ரொம்ப நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா 1.5 years போயிட்டு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் வர 25th பேட்ச் சில்வர் ஜூப்ளி பேட்ச், அதில் நாங்கள் மேக்ஸிமம் பார்ட்டிசிபேஷன் எக்ஸ்பெக்ட் பண்றோம். உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க கிட்ட எல்லாம் கண்டிப்பாக சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ an opportunity. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நாங்க தான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். நீங்க அப்டேட் கொடுத்ததுக்கு ரொம்பவே தேங்க்யூ மாதாஜி. ஹரே